விதி எழுதிய ஏடுகளில் மனிதன் சதி செய்தே அழிக்கின்றான். மதி எழுந்த மக்களின் கொடுமை கண்டு பூமி தாய் பதறுகிறார். அறமறந்த கைகளில் அதிகாரம் மாணவத்தியாய் எறுகின்றது. திறம் கொண்டவன் எனும் போர்வையில் இங்கே தர்மம் தீனம் சாகின்றது. எங்கெங்கு நோக்கினும் ஏய்ப்பு, இது எந்த விதத்தில் நியாயம்? பொங்குகின்ற கோபத்தில் இந்த அநீதி பயிர்கள் கருகட்டும். அப்பாவி மக்கள் அழுது புரள சில கல் நெஞ்சங்கள் சிரிக்கின்றன. தப்பாட்டமாடும் வஞ்சகர்கள் இங்கே வாழ்க்கை ஏணியில் ஏறுகின்றன. நீதி பெருகும் போது வெறும் வேடிக்கை பார்ப்பது ஏனோ? கொள்கையில்லா தீயவர்களை அடித்து விரட்ட துணிவு வேண்டுமே. உழைப்பவன் வியர்வை மண்ணில் விழ அதை உறிஞ்சி குடிப்பவன் ஒருவனா? பசி என்று கேட்டால் பாறை கொண்டு அவன் பற்களை உடைப்பவன் மனிதனா? விடியல் என்பது வெகு தூரமில்லை, இந்த இருட்டுக்கு ஒரு முடிவுண்டு. அறத்தின் குரல் ஓங்கி ஒலித்தால் எத்தகு அநீதியும் மண்டிடும். நீதியின் கால்கள் சக்கரமாகும், அநீதி சரித்திரம் சாம்பல்லாகும். எழுவோம் ஒன்றாக இணைந்தே இங்கே நேர்மை தழைக்க வழி செய்வோம். வலையில் சிக்கிய பட்டாம்பூச்சிகள் இங்கே வாடி வதங்கி சாகின்றன. செல்வாக்கு எனும் திரைக்கு பின்னால் பெரும் சதி திட்டங்கள் அரங்கேறுகின்றன. மனமே உலகின் கடவுள் என்றால் இங்கே மனிதம் எங்கே தஞ்சம் புகும்? குணமில்லாத கயவர்களின் கூடரத்தில் பிஞ்சு உயிர்கள் இங்கே நசுக்கப்படுகின்றன. தீவு ஒன்றின் தனிமையிலே சில தீய உள்ளங்கள் கழித்தன. பாவமறிய பாலகர்களை அங்கே பலிபீடத்தில் நிறுத்தின. சட்டம் என்பது ஏழைகளுக்கு மட்டுமா? உயர் பீடத்தில் இருப்பவன் தப்பிப்பதா? சுட்டெரிக்கும் உண்மைகள் வெளிவரும்போது இனி ஒளிந்து கொள்ள இடமுண்டோ? அதிகாரம் கையில் இருப்பதால் எழுமலர சத்தம் கேட்கவில்லையோ? விதிவிலக்கு தேடும் மேல் தட்டு வர்க்கமே உங்கள் வேடங்கள் கலைந்திடவில்லையோ? இறந்து போனாலும் உண்மைகள் சாகாது, அது உறங்கி போன எரிமலை. அறத்தின் தீர்ப்பு எழுதப்படும் நாளில் உங்கள் அஸ்திவாரம் ஆட்டம் காணும். சிறை கதவுகள் திறக்கப்படட்டும், சதிவலைகள் அறுக்கப்படட்டும். பாதிக்கப்பட்ட இதயங்களின் கண்ணீர் இந்த உலகை உலுக்கி நீதி பெற்று தரட்டும்.